Good morning, children. Today we are going to learn the next part of the lesson, types of soil. Soil story lola types of soil. First we have learned about the two experiment for the components of soil. First one it proves the air contains. Experiment air contains the soil. Soil la which one mixed air. Yeah? Contain soil. Okay, yeah. First take the enama put some soil in empty jar. Empty beaker. The beaker jar no. It is put some soil in the empty jar. Slowly pour some water. Slowly pour some water on the soil. Soil la konja slowa enna uthano. Put the pour the water on the soil. What come? Some bubbles come. Par. Come to the bubbles, small small bubbles come. Uthra time enna varudhu, come to the small small bubbles. When the pour water on the soil, the air trapped and escape in the form of bubbles. Small bubbles come. Idhula chinna chinna bubbles varum uthra time. Adha vaatma come the air trapped in it, escaped in the form of bubbles. This proves the air contains soil. Soil enna irukudhu, airum irukudhu. Okay, next one experiment also. Idhula first one vandu air contains soil. Next one soil utti nama vandu uthra water pour the water, put some soil eduthu empty jar la eduthu enna pananum, slowly pour some water. Konja appa miss kaamcha illa nama pour some water and enadhu you will be see, observe pananum, you will see bubbles varudhu vanducha, you come to the bubble. When you pour water in the soil, the air trapped and escape in the form of bubbles. This one for anala it proves the air contains which one in the soil. Soil la enna irukke air irukku nu prove pannu. Next one air water contains soil. Contains the soil. This one experiment. Okay, amma. Put a soil in a jar. Edhaadu or jar la enna podanum. Put a soil in a jar and cover it with the lid. And cover it with a lid. Lid ala or jar la enna edukrom, or small jar eduthaachu. Jar eduthu enna edukala put the soil. Soil potutom. The cover it with the lid, or anyone lid vachu enna pannudha adha cover pandrom. Cover with the lid. Put the soil and cover it with the lid. Okay, and with the lid and heat the enna pannanum, heat the jar and enna pannanum and lift the lid heat the jar heat pannittu enna pannu heat pannanum kelana. Split lamp ஏதாவது வச்சு என்ன பண்ணுவோம், கீட் ஜா இட்ஸ் ஒன் ஸ்பிரிட் லேம்பு. என்ன பண்ணோம், லிப் த ஃபஸ்ட்டு லிட் வச்சுருந்தோம், இது ஓப்பன் த லிட், லிப் த லிட்டு லிட் த. After some time you open the lid. Lid open பண்ணியாச்சு. You will observe that you will observe it. You will after some time observe. அப்சர்வ் மீனிங் என்னமோ அதை உத்து பார்க்கறது, அப்சர்வ்
we will observe tiny droplets of water. The observer heat ay enna seidhu soil idagi enna varudhu inga small small droplets of water on the lid. Lid pakkathula enna irukku water vapor, small small droplets of water. Droplets of water. Droplets of water. Then, in our tiny droplets of water. H2O meaning what, ma? Water. And the if the droplets of H2O. Inge par water vandu lift. Inge par lift the droplet of water in the lid. Okay, yeah. When the soil is heated. Soil is heated. Soil is heat pannapom ena the water in it evaporate from the water. Heated the water in it ena agudhuma evaporate the water vandu evaporate agudhu evaporation. Okay, yeah. Evaporate from the ena agudhu vapor, water vapor matter, small tiny droplets of water. What evaporate water vapor. This proves soil contains air. Soil contains air. Okay, amma. This one experiment, one first experiment what do? In the experiment for the air contain soil paatha. Next one water contain soil. Soil la water irukra endu put the soil in the jar la or put the jar la vandha enna potutom soil potittu or lid vechu adha close pannirundom. In the lid heat the jar and lift the lid. In the heat pannumbodhu adha thooki irukku andha lid eduthutom. Hit the lid. Okay, yeah. You will observe tiny droplets of water edhile irukku small droplets of water. When the soil is heated, the water in it evaporates in water vapor. Enna agudhu adu evaporation agudhu aaviyaagi enna agudhu water vapor a pogudhu. This proves the soil contains air. Air la enna irukku, soil la enna irukuma, air irukku. Another one enna, water soil contains, sorry ma, ipo soil contains water, sorry ma, water air no water. First experiment one the wire, second one in the soil contains water. Okay children, next one types of soil. Types of soil. There are three types of soil. Soil enadhu, how many types ma? There are three types of soil. First soil is sandy soil. Sandy soil. Second one, clayey soil. Clayey soil. Third one, loamy soil. How many types of soil? Sandy soil, clayey soil and loamy soil. Okay, sandy soil, it has a big sand particle with the, it has a big sand particles. Enna particle irukuma? Big ah irukku. Enna adu? Sand particles. Sand particles are big sand particles with lots of air spaces. Air spaces eppadi irukum? Naraya irukku. Enna sand particles idella inga da irukum only. எந்திட்டு எதுக்கு எந்த இடத்துல பார்க்கலாம்? அதில் சாண்டி சாயில் டெசர்ட் ரீஜியன்லையும் சீஷோர்லையும் சரியா கடற்கரை பக்கத்தில் எல்லாம் தான் இந்த சாண்டி சாயில் அதிகமாக இட் இஸ் ஃபவுண்ட் இன் த சீஷோர் அண்ட் எங்கம்மா டெசர்ட் ரீஜியன். ஃபுல்லி பிக் சாண்டி சாண்ட் பார்ட்டிகிள்ஸ் எல்லாம் நிறைய சாண்ட் பார்ட்டிகிள்ஸாகவே இருக்கும், மணலாகவே இருக்கும். வித்து நிறைய எனது ஏர் ஸ்பேசஸ் நிறைய ஏர் ஸ்பேசஸ் டியூ டு த ப்ரசன்ஸ் ஆஃப் லார்ஜ் ஏர் ஸ்பேசஸ் வாட்டர் ஈஸிலி பாசஸ் த்ரோத் ஸ்டாண்ட். அதனால் நிறைய ஏர் ஸ்பேசஸ் இருக்கனால சீக்கிரமாக என்ன ஆகுது வாட்டரிஸ் எந்த பாசஸ் த்ரோ இந்த எதுலம்மா பாசஸ் த்ரோ த சாண்ட். சீக்கிரம் தண்ணி வந்து ஈஸியாக
சீக்கிரமாக அப்சர்வ் பண்ணிடுது. விச் ரீஜியன், விச் பிளே, விச் சாயில், இந்த சாண்டி சாயில் இஸ் வாட்டர் இஸ் ஈஸிலி அப்சர்வ் இட், ஓகே, ஈஸிலி பாசஸ் த்ரூ த சாயில், ஓகே. இட் ஈஸ் யூஸ்ட் ஃபார், இட் ஈஸ் யூஸ்ட் ஃபார், எதுக்கெல்லாம் யூஸ் ஆகுது இந்த சாண்டி சாயில், இட் ஈஸ் யூஸ்ட் ஃபார் மேக்கிங் சிமெண்ட், இட் ஈஸ் யூஸ்ட் ஃபார் மேக்கிங் சிமெண்ட் பண்ணுறதுக்கு, செய்கிறதுக்கு, சிமெண்ட் அண்ட் கிளாஸ், சிமெண்ட் அண்ட் கிளாஸ். இட் ஈஸ் யூஸ்ட் ஃபார் மேக்கிங் சிமெண்ட் அண்ட் கிளாஸ், ஓகேயா? விச் ஒன்? இந்த சாண்டி சாயில். இட் இஸ் ஜஸ்ட் அ பிக் சாண்ட் பார்ட்டிக்கல் வித் ஏ லாட்ஸ் ஆஃப் ஏர் ஸ்பேசஸ். டியூ டு த ப்ரசன்ஸ் ஆர் லார்ஜ் ஏர் ஸ்பேசஸ் வாட்டர் ஈஸிலி பாசஸ் த்ரோ சாண்ட், ஓகேயா? இட் இஸ் ஃபவுண்ட் இன் த விச் ரீஜியன்? இந்த டெசர்ட் ரீஜியன் அண்ட் சீஷோர், ஓகேயாம்மா? இது இட் இஸ் யூஸ்டு ஃபார் என்னம்மா? யூஸ்டு ஃபார் மேக்கிங் சிமெண்ட் அண்ட் கிளாஸ், இட் இஸ் யூஸ்டு ஃபார் மேக்கிங் சிமெண்ட் அண்ட் கிளாஸ் பண்ணுறதுக்கு யூஸ் ஆகுது, ஓகேயா? நெக்ஸ்ட் ஒன் கிளேயி சாயில். நெக்ஸ்ட் ஒன் கிளேயி சாயில். இட் ஹேஸ் ஏ வெரி ஃபைன் பார்ட்டிக்கல் வித் டைனி ஸ்பேசஸ் பிட்வீன். இதில் எத்தனை என்ன ஸ்பேசஸ் தான் இருக்குமா? இந்த டைனி ஸ்பேசஸ், ஒன்லி ஸ்மால் ஸ்மால் ஸ்பேசஸ். அதில் வந்து எப்படி இருக்கும்? பிக் ஏர் ஸ்பேசஸ், வாட்டரை ஊற்றின உடனே என்ன செய்யுது? என்டையர் இந்த கிரவுண்ட் அதுக்குள்ளால் போயிடுது, ஈஸியாக தண்ணியை அப்சர்வ் பண்ணிடுது. ஆனால் இது வந்து என்ன, கொஞ்சம் ஃபைன் பார்ட்டிக்கல் வித் டைனி ஏர் ஸ்பேசஸ் பிட்வீன். ஸோ கிளேயி சாயில் கேன் கோல்டு வாட்டர் வித் த ஈஸ். என்னது கிளே சாயிலில் ஃபுல்லாக இது தான் இருக்குது, அந்த சாயிலில் ஃபுல்லாக ஹோல்டு த வாட்டர். இட் ஆல்சோ வெரி ஸ்டிக்கி, இட் ஆல்சோ வெரி ஒட்டுத மாதிரி இருக்கும், இட் ஆல்சோ வெரி ஸ்டிக்கி இந்த கிளேயி சாயில், ஓகேயம்மா? இந்த கிளேயி சாயிலில் தான் எதெல்லாம் பண்ணுவோம் நம்ம? டாய்ஸ் பண்ணுவோம், பானை, சின்ன குழந்தை விளையாடுற மண் பானை, அதெல்லாம் இருக்கு இல்லாமல், அதெல்லாம் எந்த சாயிலில் தான் பண்ணுவோம்? இந்த கிளேயி சாயில். இட் இஸ் யூஸ்டு ஃபார் என்னது? பிரிக்ஸ், சிமெண்ட். இட் இஸ் யூஸ்டு ஃபார் பிரிக்ஸு, எர்த்தன் பாட்ஸ். எர்த்தன் பாட்ஸ்னால் என்ன சொல்லுவோமா? மண் பானையை தான் என்னது வேணுமா? எர்த்தன் பாட்ஸ், எர்த்தன் பாட்ஸ், மண் பாத், மண்ணில் உள்ள திங்ஸ் எல்லாம் என்னது? எர்த்தன் பாட்ஸ், மண் பானைகள், எர்த்தன் பாட்ஸ். நெக்ஸ்ட் ஒன் என்னம்மா? டயல்ஸ் அண்ட் டாய்ஸ், கிளேவி, கிளேயில் பண்ணுற டாய்ஸ், விளையாட்டு பொருட்கள் எல்லாமே இதில் தான் பண்ண. இட் இஸ் இது ஃபார் யூஸ்டின் எதுமா, எதுக்கெல்லாம் பண்ணுறதுக்கு? பிரிக்ஸு, எர்த்தன் பாட்ஸ், டைல்ஸ் அண்ட் டாய்ஸ். நெக்ஸ்ட் ஒன் லூமி சாயில். இது வந்து என்னது? நல்ல கரிசல் மண் இது மாதிரி இருக்கும். எதுக்கு? கிளேயி சாயில்ல நல்ல ஃபெர்டிலைசர், உரம் தன்மை உடையதாட்டு இருக்குது இந்த சாயில், ஓகே? லூமி சாயில். இட் இஸ் த மிக்சர் ஆஃப் கிளே அண்ட் லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் ஹியூமஸ். இல்லை என்னெல்லாம் மிக்சர் ஆகியிருக்கு? கிளேயி வித் ஹியூமஸ், வித் ஹியூமஸ்னது அப்பர் லேயர் ஆஃப் த சாயில், சாயில் காம்பனன்ஸில் படிச்சிருக்கோம். ஹியூமஸ்ல மேலே வர அதில் தான் என்னது எது இருக்கும் அதிகமாக? விச் ஒன் க்ரோ இன் த பிளான்ட், ஓகேயாம்மா? தட் ஓன்லி விச் ரீஜியன் இன் த ஹியூமஸ், ஓகேயாம்மா? நெக்ஸ்ட் இட் இஸ் த கோல்டு போத் ஏர் அண்ட் ஹைட் டூ. இதில் எது இருக்கும்? இந்த மிக்சட் வித் த ஏர் அண்ட் எனது இந்த திஸ் ஒன் ஆல்சோ ஏர் அண்ட் ஹைட் டூ வாட்டர். இட் இஸ் அ ஃபெர்டைல் குட் ஃபார் பிளான்ஸ். இது பிளான்ஸுக்கு யூஸாக இருக்குது, பிளான்ஸ் வளர்கிறதுக்கு. அது இப்போ ஃபெர்டிலைசர், உரமாக பயன்படுது. விச் சாயில்? இந்த லூமி சாயில். இட் க்ரோஸ் இன் த மெனி க்ரோயிங் வேரியஸ் கிராப்ஸ். இட் க்ரோஸ் வேரியஸ் கிராப்ஸ், ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ். விச் சாயில்? இந்த லூமி சாயில், ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ், ஓகே சில்ட்ரன்? டூ த்ரீ டைப்ஸ் ஆஃப் சாயில், சாண்டி சாயில், கிளேயி சாயில், லூமி சாயில். சாண்டி சாயில் இஸ் யூஸ்டு ஃபார் மேக்கிங் சிமெண்ட் அண்ட் கிளாஸ், கிளேயி சாயில் இஸ் யூஸ்டு ஃபார் பிரிக்ஸ், எர்த்தன் பாட், டைல்ஸ் அண்ட் டாய்ஸ். இந்த கிளே லூமி சாயில்ஸ் ஆர் மிக்ஸ்டு வித் கிளேயி சாயில் அண்ட் ஹியூமஸ். இட் இஸ் த லார்ஜ் அமௌண்ட் ஆஃப் ஹியூமஸ். இட் இஸ் கோல்டு போத் ஏர் அண்ட் ஹைச் டு வாட்டர். இட் இஸ் த ஃபெர்டைல் குட் ஃபார் த பிளான்ஸ். பிளான்ட்டுடைய பிளான்ஸ் வளர்றதுக்கு யூஸாக இருக்குது அந்த விச் பிளான், விச் சாயில்? இந்த லூமி சாயில். இட் க்ரோஸ் வேரியஸ் கிராப்ஸ், ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ், ஓகே சில்ட்ரன்? தேங்க்யூம்மா.